வெல்கம் பேக் மை 10 வியூவர்ஸ். இது உங்கள் பைக்கர்ஸ் சேனல். நம்மளில் நிறைய பேருக்கு பைக் ஓட்ட தெரியும். ஆனால் அதில் சில பேருக்கு தான் பைக்கோட ஃபுல் டெக்னாலஜி பற்றி தெரியும். நிறைய பேருக்கு தெரிஞ்சதெல்லாம் பைக் ஓட்டதும் ப்ளஸ் பிக்கப் அண்ட் மைலேஜ் பற்றி மட்டும்தான். மைலேஜ் பற்றி பேசணுன்னா தனி ஒரு எபிசோடே போடணும் கைஸ். ஸோ அதை விட்டுட்டு நம்ம கண்டென்ட் உள்ள போகலாம். உங்களில் எத்தனை பேருக்கு கேடிஎம் டியூக் தெரியும்? ஜஸ்ட் ஜோக்கிங். டூ வீலர்ஸ் பிராண்ட்ஸ் அவங்களோட பைக்ஸை ஷோகேஸ் பண்ணுறப்போ, தட் மீன்ஸ் ஆட் கமர்ஷியல்ஸ் பண்ணுறப்போ அவங்க பைக்ஸோட இன்ஜின் ஸ்பெக்ஸை டீஸ் பண்ணுவாங்க. பட் நம்ம அதை மிஸ் பண்ணுவோம். கரெக்டாக? ஃபார் அன் எக்ஸாம்பிள், இந்த R15 V3 BS6 கமர்ஷியலில் பாருங்கள், 155cc LC 4V SOHc FI இன்ஜின் அப்படின்னு சொல்லிட்டு மென்ஷன் பண்ணியிருக்காங்க. இதில் இந்த SOHc அப்படின்னா என்னென்னு எத்தனை பேருக்கு தெரியுன்றதை கமெண்ட் செக்ஷனில் வந்து சொல்லுங்கள். ஓகே, தெரியாதவங்களுக்கு நான் சொல்கிறேன். SOHc அப்படின்னா சிங்கிள் ஓவர்ஹெட் கேம். ஓகேவா? எல்லாருக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சிருக்கும்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன். இன்ஜினில் வால்ஸ் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பார்ட் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. கரெக்டாக? அது ஃபங்க்ஷனாக ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கிறது தான் நான் இந்த பிக்சரில் மென்ஷன் பண்ணியிருக்கேன் ராக்கர் ஆர்ம்ஸ். இந்த ராக்கர் ஆர்ம்ஸ் வந்து ஃபங்க்ஷனாக யூஸ்ஃபுல்லாக இருக்கிறது தான் இந்த கேம் ஷாஃப்ட். இன்ஜினில் இன்டேக் அண்ட் எக்ஸாஸ்ட் வால்வ்ஸ் இருக்கும். அதாவது இந்த பிக்கில் நான் மென்ஷன் பண்ணியிருக்கேன் எய்தர் சைட்ஸில் இருக்குல்ல, இதுதான். இப்போது இந்த சென்ட்ரல் ஷாஃப்ட் இருக்குல்ல, அதுதான் கேம் ஷாஃப்ட்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த கேம் ஷாஃப்ட் தான் வால்ஸ் ஃபங்க்ஷனாக ஹெல்ப் பண்ணுது. இதுதான் SOHc செட்டப் இருக்கிற இன்ஜின். ஓகேவா? இது DoHc செட்டப் அப்படின்னா ஒரு கேம் ஷாஃப்ட்டுக்கு பதில் 2 கேம் ஷாஃப்ட் இருக்கும். ப்ளஸ் ராக்கர் ஆர்ம்ஸ் வந்து இந்த செட்டப்புக்கு தேவையே கிடையாது. மார்க்கெட்டில் சில பிராண்ட்ஸ் தான் DoHc செட்டப் வந்து கொடுக்குறாங்க. ஏன்னா DoHc செட்டப் பார்த்தீங்கன்னா மேனுஃபேக்சரிங் காஸ்ட்டை இன்க்ரீஸ் பண்ணும். அதனால தான் கேடிஎம் பைக்ஸ் வந்து காஸ்ட்லியாக இருக்கிறதுக்கு ஒன் ஆஃப் தி ரீசன் சொல்லிட்டு சொல்லலாம். இந்த செட்டப் வேரியேஷனால் ரைடருக்கு என்ன டிஃப்ரென்ஸ் இருக்கும் அப்படின்னா, லோ எண்ட் அண்ட் மிட் ரேஞ்சில் வந்து SOHc வேறு லெவலில் வந்து பர்ஃபார்ம் பண்ணோம். ஹை பர்ஃபார்மன்ஸில் வந்து DoHc செட்டப்பை விட SOHc செட்டப் லைட்டாக வந்து ஸ்லோவாக தான் ஸ்பீடு வந்து ரைஸ் ஆகும். அதாவது ரொம்ப ஸ்லைட்டாக தான் இருக்கும். ரொம்பவே டிஃப்ரென்ஸ் தெரியாது. அதாவது ஒரு ரைடர் பார்த்தீங்கன்னா 2 பைக்கே ஒன்றா வச்சு ஓட்டுறப்போ எனக்கு பெரிய டிஃப்ரென்ஸே தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு தான் அவர்கிட்ட இருந்து வர ஆன்சராக இருக்கும். லைட்டாக வந்து கொஞ்சம் பர்ஃபார்மன்ஸ் வந்து ஒரு 120க்கு மேலே அதிகமான ஸ்பீடு கொடுக்கறதுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்கும். ஓகேவா? அதுக்கப்புறம் வந்து இன்னொரு ப்ரோ டிப், SOHc பைக்ஸ் வந்து மைலேஜ் வந்து நல்லாவே தரும். அவ்வளோதான். ஏன்னா இந்த டைமில் வந்து மைலேஜ் நிறைய பேர் எக்ஸ்பெக்ட் பண்ணுறாங்க இல்லையா? DoHcயில் பார்த்தீங்கன்னா ரேஸ் கிளாஸ் பர்ஃபார்மன்ஸ் வந்து எதிர்பார்க்கலாம். அவ்வளோதான் கைஸ் இந்த வீடியோ. இந்த மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னா ஜஸ்ட் சப்ஸ்கிரைப் அண்ட் புட் த லைக் அண்ட் ஃபயர். ஃப்ரீ தான் பாஸ், சும்மா தட்டி விடுங்க. ஓகே, பாய்.